ஹார்ன்பில் பேர்ட் இருவாச்சி பறவை என அழைக்கப்படுவார்கள். இந்த பறவையோட காதலை பற்றி சொல்ல அவ்வளவு இருக்குங்க. அதில் சில விஷயம் நான் சொல்கிறேன். இரை தேடுவதில் ஆரம்பித்து இளைப்பாறுவது வரை எங்கு சென்றாலும் ஆண் பறவையும் பெண் பறவையும் இணைந்தே செல்கின்றன. காதலாகி கருவாகிற இனப்பெருக்க காலத்தில் இரு பறவைகளும் அடர்வனத்தில் இருக்கிற மரக்கூடுகளை தேடி அலையும். இயற்கையாக இருக்கும் மரபொந்துக்குள் தான் இப்பறவையின் கூடு. தலைவன் தலைவியை பிரிகிற இந்த இனப்பெருக்க காலத்தில் பெண் பறவை தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மரபொந்துக்குள் போய் விடுகிறது. கூட்டுக்குள் போகின்ற பெண் பறவை தன் இறகுகளை உதிர்த்து மெத்தை போல செய்து கொள்கிறது. ஆண் பறவை பெண் பறவை இருக்கிற பொந்தை தன்னுடைய எச்சில், ஈரமான மண் மற்றும் மரச்சிதவுகளை கொண்டு மூடிவிடுகிறது. உணவு கொடுப்பதற்கு மட்டும் சிறு துவாரம் ஒன்றை உருவாக்குகிறது. இனப்பெருக்க காலத்தில் ஆண் பறவை இரை தேடி சென்று விடுகிறது. பெண் பறவை வயிற்றில் முட்டையுடன் இனப்பெருக்கத்திற்கு காத்திருக்கிறது. இரை தேடி திரும்புகிற ஆண் பறவை தன் அலகுகளுக்குள் சேமித்து வைக்கிற உணவை அந்த கூட்டின் துவாரம் வழியாக பெண் பறவைக்கு ஊட்டிவிடுகிறது. தலைவியை பிரிந்து தலைவன் இனப்பெருக்க காலத்தின் எல்லா நாட்களிலும் கூடு இருக்கிற மரத்திலேயே தங்கியிருக்கும். 2 அல்லது 3 முட்டைகள் வரை இடுகின்ற பெண் பறவை 7 வாரங்கள் வரை அதை அடையாக்கிறது. முட்டையில் இருந்து குஞ்சுகள் வெளிவருகிற வரை தாய் தந்தை பறவைகளின் தியாகம் மெய்சிலிர்க்க வைக்கிறது. குஞ்சுகள் பிறந்தும் கூடை உடைக்கிறது. ஆண் பறவை பெண் பறவையை வெளியே கொண்டு வருகிறது. 2 மாதங்களாக கூட்டுக்குள் அடைந்து கிடைக்கிற பெண் பறவைக்கு பறக்கிற ஆற்றல் குறைகிறது. பறப்பதற்கு சிரமப்படுகிறது. அக்காலங்களில் ஆண் பறவை குடும்பத்துக்காக உணவை கொண்டு வந்து கொடுக்கிறது. குஞ்சுகள் தனித்து பறக்கிற காலம் வரும் வரை தாய் பறவைகளின் பராமரிப்பில் வளர்கின்றன. இரை தேடி செல்கிற ஆண் பறவை ஒருவேளை கூடு திரும்பவில்லை என்றால் கூட்டில் இருக்கிற பெண் பறவை தன் உயிர் விடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆண் பறவை தினம் இரை தேடி செல்லும் காட்டில் இருக்கும் ஆபத்தை தாண்டி தன் குடும்பத்திற்காக, தன் காதலிக்காக இரை கொண்டு வந்து ஊட்டுவிட்டு அன்பாக பார்த்து கொள்கிறது. இருவாச்சி பறவை காவியம். இது காதல் காவியம்.